இப்போ இந்தியா சில்க் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாருங்க புருஜ். இந்த சின்ன சின்ன சைஸாக இருக்கும் உங்களுக்கு. சின்னதா வேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஷால்ல பண்ணலாம் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இது. இந்த பாருங்க. இது எல்லாம் உங்களுக்கு வந்து சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. இந்த பாருங்க. பெருசா கேட்குறவங்க பெருசு. இதுலேயே மேக்னெட் வந்திருக்குது. இப்போ மேக்னெட்டு புதுசு புதுசா வந்திருக்கும். டிசைன் டிசைனாக வரும் மேக்னெட்டு உங்களுக்கு. இந்த பாருங்க. இது எல்லாம் நீடில் டைப்பு. இது வந்து ஷாலுக்கு குத்துவாங்க. ஷால் குத்துறது நீடில் டைப் எல்லாமே. அது புதுசு புதுசா வந்திருக்கு பாருங்க. இது எல்லாம் 3 சைஸ் வரும். 3 சைஸும் புரிஞ்சு இருக்குது. அடுத்தது என்னன்னா, இந்த பேங்கிள் பாருங்க. இந்த கைக்கு மாட்டுற பேங்கிள் வந்து பெரியவங்களுக்கும் இருக்கு. பாருங்க சின்ன பிள்ளைக்கும் இருக்கு. அது மாதிரி வந்து ஸ்டீல்ல வந்திருக்குது. பாருங்க. ஸ்டீல் மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு கேச்சரு. இது அப்புறம் பாருங்க பிளாஸ்டிக்கில் வரும். இதில் 3 சைஸ் வரும். இப்போ தோடு வந்து புதுசாக வந்திருக்கு பாருங்க. தோடு வந்திருக்கு புதுசு புதுசு. இந்தியா சில்க் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.